ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். கனகராஜ், சங்ககிரி, சேலம் மாவட்டம். இன்றைக்கி நாம் பார்க்குற வீடியோ என்னென்னா 2.1 ஆம்பிளிஃபையர். இது வந்து தோஸ்தில் மாட்டின ஒரு 2.1 ஆம்பிளிஃபையர் பற்றின வீடியோ. இந்த வீடியோ முழுக்க வாய்ஸ் ஓவரில் தான் போக போகுது. இந்த ஆம்பிளிஃபையர் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு பள்ளிப்பாளையத்தில் இருந்து நம்மளுக்கு இது வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அதாவது ஈரோடு பக்கத்தில் இருக்கிற பள்ளிப்பாளையத்துலேருந்து நம்மளுக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. இந்த செட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைபர் அவர் வந்து அவரோட ஃப்ரெண்டுக்கு வந்து நம்மளை ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவர் தான் கூட்டிகிட்டு வந்து நம்மளுக்கு ஜாயின் பண்ணி விட்டார். அவங்க வந்து ரெண்டு ஸ்பீக்கர் டோரில் கேட்டாங்க, ப்ளஸ் ஒரு 10 சப்வூஃபர் கேட்டாங்க. எஃபெக்ட் வந்து சூப்பராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம ஸ்டாண்டில் இது வந்து வண்டி தனியாக தெரிகிற அளவுக்கு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து இவர்கிட்ட பேசுனது வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் டைப் பாக்ஸு. நம்ம நார்மலாக ஓப்பன் டைப் பாக்ஸ் போட்டு ஃப்ரண்ட்டில் லோட் பண்ணுற ஊஃபர் லோட் பண்ணி சைடு ஏரோல்ஸ் மாதிரி போடுவோம். அந்த டைப் தான் இப்போ நான் ஃபஸ்ட்டு பேசுனேன். அப்புறம் அவர் சொன்னது கேட்டுட்டு நான் அப்புறமா சொன்னேன், இந்த மாதிரி நம்ம வந்து இன்னொரு டைப் பாக்ஸ் இருக்குது, அது வேணால் நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு. சரி நீங்கள் எப்படி வேணால் பண்ணுங்க அப்படின்னாரு. நான் அவர்கிட்ட சொன்னது என்ன சொன்னால், வேணால் ரெண்டையும் நான் கையில் வச்சுக்கிறேன், மாட்டி பார்த்துட்டு எது மேட்ச் ஆகுதோ அதை மாட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். பட் நான் வந்து முடிவு பண்ணிட்டேன், சரி நம்ம இவங்களுக்கு வந்து பேண்ட்பாஸ் டைப் பாக்ஸே போட்டலாம் அப்படின்ட்டு. ஸோ இதுதான் பேண்ட்பாஸ் டைப் பாக்ஸ். இந்த பாக்ஸ் தான் வந்து இந்த வண்டியில் மாட்டினது. பார்த்திங்க அப்படின்னா இது ஏன்னா ஏற்கனவே இது வந்து ஆத்தூர்லேருந்து ஒரு தோஸ்துக்கு மாட்டியிருந்தோம், சூப்பராக இருந்துச்சு. அது இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் நம்மக்கிட்ட பாக்ஸ் கேட்டிருந்தார். அவருக்காக இந்த பாக்ஸ் வந்து நான் பண்ணி கொடுத்துருந்தேன். அவர் வந்து ஜேசிபி வண்டியில் வந்து மாட்டியிருக்காரு. அதாவது என்கிட்ட தோஸ்துக்குன்னு கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி சைடில் கொஞ்சம் நீட்டி விட்டு மாட்டுறதுக்கு வசதியாக இருக்கிற மாதிரி நீட்டி விட்டு நான் வந்து அவருக்கு வந்து கொடுத்துருந்தேன். அவர் வந்து அதை வந்து ஜேசிபியில் மாட்டியிருந்தார். அர்காக்ஸ் ஊஃபர் மாட்டினதாக சொன்னார். அது வந்து உதறாமல் சூப்பராக இருந்துச்சு, எனக்கு சூப்பர் ரிசல்ட். அவர் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு, எனக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ரிப்ளை பண்ணியிருந்தார். ஸோ அதனாலையும் இது வந்து இது வரைக்கும் ஒரு 3 வண்டிக்கு தான் பண்ணியிருக்கோம் நான் பண்ணது. அப்போது இது வந்து அவருக்கு வந்து பண்ணிடுவோம், இதையே பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். சரி, இப்போ வந்து இன்னொரு ஐடியா என்னென்னா, இப்போ இந்த டைப் பாக்ஸுக்கு வந்து நம்ம நார்மல் 2.1 இல்லாமல் 2-in-1 சப் வந்து இதுக்கு ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணேன். ஏன் அப்படின்னா, இப்போது கொஞ்சம் நாளைக்கு முன்னே நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது லாஸ்ட் வீடியோ தான் பயனீர் சாம்பியன் சீரிஸ் ஊஃபர் போட்டு. அப்போது அந்த ஊஃபர் போட்டு செக் பண்ணும்பொழுது நார்மல் வேறு ஒரு சபுப்பிரியை வந்து ஒரு பஸ் ஆம்பிலேருந்து செக் பண்ணோம். அதில் வந்து நான் போட்டு செக் பண்ணும்போது இருந்த ரிசல்ட்டுக்கும் நம்மளுடைய 2-in-1 சப்பு போட்டு அந்த ஃப்ரீக்வன்சி அட்ஜஸ்ட் பண்ணி போடும்போது இருந்த ரிசல்ட்டுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. இந்த 2-in-1ல் நல்லா இருந்துச்சு. என்னோடது தான் நல்லா இருக்குன்னு சொல்ல வரல, பட் நல்லா இருந்துச்சு. அதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் இருந்துச்சு. அது வேறு மாதிரி பேசு, இது வேறு மாதிரி பேசுது. அப்போது சரி, இதை நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம், அந்த வண்டிக்கு எப்படி இருக்குதுன்னு அப்படின்ட்டு தான் எக்ஸ்பெரிமெண்ட்டாக தான் பண்ணது. சரி, இது எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம், அப்படி இல்லைன்னா நம்ம மாற்றிப்போம் அப்படின்ட்டு. ஸோ வண்டி வந்துச்சு. வண்டி பார்த்திங்க அப்படின்னா 7 மணிக்கு மேலே வந்துச்சு. நைட்டில் தான் வந்து மாட்ட ஆரம்பித்தோம். பார்த்திங்க அப்படின்னா நைட்டில் மாட்டலாம் அப்படின்னும் போது நம்ம கடைக்கு கீழே வந்து நிறுத்தி செய்ய முடியல. ஏன்னா அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒருத்தங்க இட்லி கடை போடுவாங்க, அந்த இடத்துல வண்டி நிறுத்த முடியாது. ஈவினிங் டைமில் போடுவாங்க, அதனால் அங்கே வண்டி நிறுத்த முடியல. நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் ஆட்டோமொபைல்ஸ், காருக்கு தேவையான இதெல்லாம் பண்ணுவாங்க, ப்ளஸ் பழைய காரு ஸ்க்ராப் எடுக்கிறது அந்த மாதிரிலாம் வேலை செய்வாங்க. அவர்கிட்ட அங்கே போய்ட்டு நாங்கள் அங்கே போய்ட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டுக்கு பார்த்திங்கன்னா பேட்ரி 12 to 230 வோல்ட்டு வீடியோ இன்வெர்ட்ரு, வண்டியில் வர வீடியோ இன்வெர்ட்டரை நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டோம். பேட்டரியிலேருந்து எடுத்து அதுலேருந்து ஒரு டியூப் லைட் எடுத்து வண்டியில் மாட்டிக்கிட்டோம். ஏன்னா இது வந்து அவங்க கார்லாம் வேலை செய்யும் போது யூஸ் பண்ணுறது, அதை அப்படியே நாங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டோம். நான் எடுத்து வண்டி மாட்ட ஆரம்பித்தோம். என்னடானா, நாங்கள் மாட்ட ஆரம்பித்ததுலேருந்து முடிகிற வரைக்குமே மழை துளி தான். பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸில் அங்கங்கே ட்ராப்ஸ் தெரியும். மழை வேறு தூரிக்கிட்டே இருந்துச்சு. அப்படியே மாட்டி அனுப்பியாச்சு. தூரலோடவே தான் ரெடி பண்ணி வேலை பண்ணோம். நைட்டில் தான் பண்ணோம். நைட்டில் பண்ணும்பொழுது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுப்பும்பொழுது மணி 9க்கு மேலே ஆயிடுச்சு. அப்புறம் இந்த ஊஃபர் பார்த்திங்க அப்படின்னா இந்த பாக்ஸ் வந்து மாட்டுறதுன்றது கொஞ்சம் கஷ்டமாக போயிடுச்சு. ஏன்னா இந்த டைப் பாக்ஸ் வந்து அந்த ஓப்பன் டைப் பாக்ஸ்னால் ஈஸியாக உள்ளே கை விட்டு அந்த மாதிரி ஈஸியாக மாட்டுவோம். இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இது வந்து மாட்டி கொடுத்ததுக்கு வந்து நான் வந்து கண்டிப்பாக சுரேஷுக்கு தான் தேங்க்ஸ் சொல்லணும். நம்ம ஃப்ரெண்டு சுரேஷ், அவர் தான் இந்த பாக்ஸ் உள்ளுக்குள்ளே பூந்து மாட்டினது, அவர் தான் மாட்டினார். ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. இது வந்து மாட்டிட்டு அப்புறம் டோருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா புல்ஸ்டோன் ஸ்பீக்கர் இருந்தது. ஒரு புல்ஸ்டோன் வாங்கி போட்டிருந்தோம். ஏன்னா புல்ஸ்டோன் ஸ்பீக்கர் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ புல்ஸ்டோன் ஸ்பீக்கரும் ட்வீட்டரும் புல்ஸ்டோன்லேயே போட்டிருந்தோம். நல்லா இருந்துச்சு. மெயினாக நான் புல்ஸ்டோனை ஏன் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னா, டோரில் மாட்டும் பொழுது அந்த கிரில் பார்த்திங்க அப்படின்னா
எங்கேயுமே கேப் கிடையாது. ஸோ டோரில் மாட்டுறதுக்கு அது கொஞ்சம் ப்ரொடெக்டிவாக இருக்கும் அப்படின்றதுனால அதை வந்து நான் வந்து சூஸ் பண்ணேன். அப்புறம் இது வந்து மாட்டுறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா டோரில் மாட்டியாச்சு. மாட்டிட்டு அடுத்தது வந்து மெயின் வந்து இந்த சப்பு தான். சப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப இந்த தடவை கஷ்டம், ரொம்ப வேலை வாங்கிடுச்சு. பார்த்திங்கன்னா உள்ளே படுத்து அந்த மாட்டுறது எப்போவுமே தோஸ்தில் வந்து மேக்ஸிமம் ஈஸியாக வேலை முடிக்கிறதுனா இது இந்த விட டாட்டா ஏஸ் தான் ஈஸியாக வேலை முடியும் செட்டு மாட்டுறது. பட் தோஸ்துனா ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்தான். உள்ளே பூந்து அந்த இதை ஃபுல்லாக கழட்டி 2 தடவை பாக்ஸை உள்ளே கொண்டு போய் வெளியே கொண்டுட்டு வரதுன்றது கொஞ்சம் கஷ்டம்தான். பார்த்திங்கன்னா இங்கே இப்போ பார்த்திங்கன்னா கண்ணாடியில் பார்த்திங்கன்னா தூரெல்லாம் தெரியும். மழை தூரிட்டு தான் இருந்துச்சு. மழை தூரிகிட்டு இருக்கும்போது தான் அந்த வேலையே முடித்தோம். ஏன்னா அவங்க வந்துட்டாங்க வள்ளிபாளையத்துலேருந்து, மாட்டி தான் அனுப்பி ஆகணும். அதனால் அனுப்பியாச்சு. இந்த செட்டு பார்த்திங்கன்னா இந்த 2.1 ஆம்ப் தான் வந்து நம்ம மாட்டினது. இன்டீரியர் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா பார்த்திங்கன்னா 12 to 36 வோல்ட் கன்வெர்ட்டர் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி 7 to 6.5 இந்த தடவை 36 வோல்ட்டில் போட்டிருக்கேன். நல்லாவே ஒர்க் ஆகுது. இங்கே ஒரு டிஸ்க்ளைமர், நான் வந்து இதை எக்ஸ்பெரிமெண்டலாக பண்ணியிருக்கேன். 36 வோல்ட் போட்டிருக்கேன், 12 to 36 GR போட்டிருக்கேன். எக்ஸ்பெரிமெண்டலாக தான் பண்ணியிருக்கேன். டிஸ்க்ளைமர், நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பார்த்து ஓன் ரிஸ்கில் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அது அவ்வளோ ஓட்டில் தாங்குமாங்கிறது எனக்கு தெரியல. அப்புறம் பார்த்தா இதில் போட்டால் சூப்பராக பாடுது. கடையிலே செக் பண்ணிட்டோம், இங்கேயும் செக் பண்ணிட்டோம். அதனால் நல்லாயிருக்கு, இப்போ வரைக்கும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் நார்மலாக 12 இன்ச்சுக்கு வந்து 4 ஃபெட்டு போட்டு பண்ணுவேன். இவர் வந்து ரொம்ப எதிர்பார்த்தாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணணும் அப்படின்றதுக்காக 10 இன்ச்சுக்கே 4 ஃபெட்டு போட்டு பண்ணி கொடுத்தேன். அப்புறம் பிடி பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட மைக்ரான் 003 வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். 003 தான் யூஸ் பண்ணது. இதில் சப்பு ப்ரீ அப்படின்னு பார்க்கும்போது 2-in-1 சப் ப்ரீ வந்து நான் யூஸ் பண்ணிட்டேன். இந்த வீடியோவோட டெஸ்டிங் வீடியோ நம்ம டெலிகிராம் குரூப்பில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதனுடைய இந்த ஆம்போட டெஸ்டிங் வீடியோ நம்ம டெலிகிராம் குரூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க் டியில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் ஜாயின் பண்ணலன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்மளோட ப்ராடக்ட் வேணும் அப்படின்னாலும், அல்லது உங்களுக்கு ஆம்பிளிஃபையர் வேணும் அப்படின்னாலும், அல்லது போர்ட்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நம்மளுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம வந்து கொரியர் அனுப்பிட்டுருக்கோம். உங்களுக்கு வந்து ஒரு போர்டு வேணும் அப்படின்னாலும் நம்மள்ட்ட வாங்கிக்கலாம். நம்மள்ட்ட மினிமம் குவான்டிட்டி எதுவும் இல்லை. அதேமாரி நம்ம போர்டு நீங்கள் கடைகளில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா சேலம் ஆதி எலக்ட்ரானிக்ஸில் கிடைக்கும். அப்புறம் தஞ்சாவூர் திருப்பதி எலக்ட்ரானிக்ஸில் கிடைக்கும். பொள்ளாச்சி பிஸ்மி ஆடியோஸ் அங்கேயும் கிடைக்கும். நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து இப்போது இந்த 3 இடத்துல இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. மற்ற இடங்கள்லையும் கிடைக்கிறதுக்கு கூடிய சீக்கிரம் நான் ஏற்பாடுகள் நான் பண்ணுறேன். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. உங்களுக்கு இந்த மாதிரி ஆம்பு செய்யணும் அப்படின்னாலும் நம்மளுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.